ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்லைம் பிக்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ஸ்லைம் பேர் கிறிஸ்டல் மட்டு. இதுவும் அதே மாதிரி தான். இது வந்து ஜெல்லி ஸ்லைம், ப்ளூ கலர், சூப்பராக இருக்கும். இது வந்து கிறிஸ்டல் ஸ்லைம் தான், க்ளே மாதிரி இருக்கும். இதுவும் கிறிஸ்டல் ஸ்லைம் தான். இது கிளிட்டர் ஸ்லைம், அதுவும் மட்டு தான். இது வந்து மெட்டாலிக் ஸ்லைமு, மல்டி கலர். இது யூனிகார்ன் ஸ்லைமு, இது மெட்டாலிக் ஸ்லைமு. இது ஸ்லைம் ஸ்டாண்டா. இது வந்து ஸ்லைம் தான், மல்டி கலரு. இது வந்து இதுவும் ஸ்லைம் தான், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஃப்ளவர். இது ஸ்லைம் சாண்டு, ஸ்லைம் ஸ்டிச்சி சாண்டு, ரொம்ப லீனமாக இருக்க முடியும். இது ரெயின்போ ஸ்லைமு. இது வந்து ஸ்ட்ரிங் ஸ்லைமு. இதுலேயே போட்டுருவோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.